சின்ன வயசில் அம்மா எனக்கு நெய் உப்பு அதுக்கப்புறமா பெப்பர் போட்டு ஒரு ரைஸ் செஞ்சு தருவாங்க. சாதம் சூடாக இருக்கும்போது அது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அதை வச்சு ஒரு வெரைட்டி ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி கடலக்கொட்டை சேர்த்து 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, அப்புறம் 8லேருந்து 10 பல் பூண்டு நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 8லேருந்து 6 முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நல்லா அதையும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் சூடான சாதம் இருந்ததுன்னா அதை சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பும் 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடரை சேர்த்துட்டு கொத்தமல்லியை தூவி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சூப்பரான பெப்பர் ரைஸ் ரெடி. இதில் ரொம்ப மெயினான விஷயம் நெய் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா பூண்டு நல்லா வதங்கியிருக்கணும். பூண்டோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.